Yeah guys, guys welcome back to our channel guys. Guys, apa penting na? Nah, enggir kan? Isa temple lagi guys, kau yang betul lah. Ini kak yang nyuwun turun na, nggak kalah di terencir kau. Flye ini bende Z, nih nanda delivery dikerangga. Adikara nama invite punya dengga, ada mudis ti. Apa rapi Isa temple under kau, ada lana nanda vlog lepak kepurinya. First na Isa temple kamcer guys. Adikara perma, orang lor delivery videos na, nampi nadi. Kurter na, hadiin paten cai punya. Penting na, teriyo. Ya walau perasa rik salah. பாத்தீங்கனா வீடியோ எடுக்கிறதுக்கு அவசரம் ஒரு கண்டினியூட்டி அவசரம் சண்முகத்தை இங்கே ஒரு வாரமா விட்டுட்டு பாத்தீங்கனா சண்முகம் ஏதோ வடக்க மாட்டின்னு இருக்கான் அண்ணே ஏ பாத்தமா இருக்கு இங்க என்ன பண்ற சரி ஓகே சண்ணே அண்ணே போலாம் நம்ம வா வரப்போ வரட்டும் நான் வேடிக்கை பார்த்துருக்கேன் நமக்கே இந்த நிலமனா என் வண்டியில நாறி இருந்தா பாத்தீங்கன்னா நம்ம பிரவீன் ஆர்சியில இருக்கோம் ஆனா என் ஆர்சி என்ன ஆக போகுதுன்னு தெரியல அடா பார்க்கிங் இங்கேடா போடுவீங்க எவ்வளவு தூரம் கைஸ் எங்க நேரமா இல்ல இவங்க நேரமான்னு தெரியல சரியான மழை கைஸ் இந்த மழை தான் இல்லை அதுவும் சடசடன்னு பேஞ்சு நின்னா பரவாயில்ல தூரிக்கிட்டே இருக்கு மன உடைச்சல் பண்ணது என்ன பரா வாட்ச்மேன் கூட உடக்கனாதான்டா இருக்கான் ஐயோ தமிழ் பேசுறான்டா கைஸ் வீடியோஸ்ல தான் பார்த்துருக்கோம் ஆனா நேர்ல பயங்கரமா இருக்கு கண்டிப்பா ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணலாம் இங்க மலை இல்லாத போவாங்க மலையில வந்து எங்களை மாதிரி மாட்டிக்கிறீங்க ரொம்ப கன்றாவே இருக்கு மலையில வந்தா வேகமாவும் ஓட்ட முடியல ஸ்லோவாகவும் வர முடியல எப்படி வந்தாலும் சேர் அடிக்குது அதுவும் டெய்ல் டெடியெல்லாம் எடுத்து பொறுக்கி போட்டு வந்துருங்க இல்லைன்னா பின்னாடி உட்காரமா நாடிடுவோம் இங்கே விக்கி பின்னாடி அவன் வீட்டில் உட்காந்துருக்கான் வந்தவன அவன் எப்படி இருக்கான்னு காட்டுறேன் பயங்கரமாக இருக்கு கைஸ் வர மாதிரி ஷோரூமே வந்துட்டா வா ப்ரோ நல்லா இருக்கு நல்லா இருக்கு வாங்க ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு ஆமா நல்லா இருக்கீங்களா சரி சரி நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கு சரி பரவாயில்ல திருச்சியில இருந்து கிளம்புறாரு நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் ப்ரோ நீங்க நல்லா இருக்கீங்களா எப்போ ப்ரோ வந்தீங்க இப்போ வந்தீங்களா இதுதானே Thank you.
bro, udah naur bro. Naur bro. Ah, ceri bro. Apa? Ceri bro, ceri bro. Kandi papa apa? Masa berdiri. Thanks bro. Udah kita event mana soalnya? Wang meet puno. Bye bro. Dia harus beri tiku berharap dia pergi pulang mah. Cenengger ya, orang lu kutu lagi sana pura. Guys, ibu dapat disuruh no, ibu dibayar ya oleh nama Madana nana. Hai Madana, hai suruh. Guys, Madana nana dapat disuruh no. Nah, bandu stand to start pun mau dipatingin na. Mata nana bandu jetek sixer aja ntar ya. Nah, pasti sixer hot nanti na diurun di sana. Bayangin amar ini, first time super bike na diurun dua, tiga pasti guna di na, apa rombong peak. Ipa tuh nara apa aja cerikan, apa lah silap berda cerikan. Abdi ring mau deh nambah aja ntar ya. Berbagai tuh kesemuanya kau yang turun itu, nah, orang orang show mudin sih na, orang pati deh. Ibu guna ni, orang guna ala par panca, apa mana urike pohon. Patingila, bentuk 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 ni, ayo. Nama mana channel ni cerita ni? Nama orang orang channel ID on di description lagu dekana. Seri anu fun pun baru, orang orang time borde teriye de. Ipo anda ura, khususah channel open mana dekana, nala kunjau. Khususah channel open mana dekana, nala kunjau video pasal pasal mari pesi teriye. Orang orang original character lah, bare level ni dekong. Bandi pohon ni ente manusia ni dekana nampi kiri. Ah, ibu pati na reason ta ladak pun itu ntar, car lah. Apa ni, ibu pati na siksa re, adventure 390, le bike lah motivasi selupai family orang orang trip pergi tu ntar kali. Ah, orang orang, ada na car re, car tu ntar ye. Ah, balino le pergi tu ntar re. Pati na miss flyer yang orang orang, zina ni ntar tu delivery tu tangga, kami invite puni tangga, kami tu ntar nama bike bear level ni guys. Nama ni edition na baca deh lah. Black leg green orang mari, nalla ada je, nalla look car gitu, bike pakai, car ar gitu, bike car gitu, nama manusia pun tu puli beri. Orde lewa, nama kita first time mandi, siksa road tu mesti ada nak puli ya, mana? Or event kaga mandi, no, ibar pati dana bike oti pakai, nalla mandi de, mandi cat tu ni erat katam bi, event hari, erat kira, nama mandi oti ni leh, anala, ya puli oti ni teri ada, nama yang ana, ya puna oti, mana solong kari ni? Adik, nama, elah bike mana, nama semua road beri, abis ni kurtu dari, nama beri. Kanan kita dorang inna boleh tanah, karena mana pernah vote pun tidak, power itu pun tidak ada, itu vote pun tidak ada. Anak abdi abdi asam, anak mudi otom hari uti itu beriti, semua orang na outie kurutna. Apa orang laporan pernah? Kurut orangnya awal rendite, deh ada ipu vote pernah, hari ini cerita, wangi first gear vote ur sound kurut ur mandi alat alat nara pernah. Adunne full exhaust system, mana converter puter na tidak. Orang anti edicar, ini bukan common sebenarnya. Perbukum bus stop, ibu orang ada setu untuk orang, ibu orang itu orang mekanik shop orang nanti itu ni. Ah, drifting gear aja ni, mana kita orang nanti ni. Ah, anda gear aja dah, mana ni kyo? Anu, bayi pada ni, awalnya bus gear buat orang buat orang ni. Awang gear aja ni, mana takar orang, mana takar orang, antar tu, side lir ke bus stop ni orang mana kal ada cikiran ya. Ada dua perbukum close lir orang. Abi ni lir ke per super bike macam ni, apa ni sound lir mana? Anu sound tu, aduh first time ni, aku ramai ala cik. Super bike semua road lapor apa nama bapa apa, apa, ada nama kandi kita lagi, orang kerindu na water lagi, apa dia urus sound dia, apa dia urus na bandi, urus water mana, urus ini, perda urus, urus yang gila, yang allah tu meter guys, nama urus lain na minjuk mana, bus gila urus, apa tu bohama, mana siapa bus gila, thunder nur na water lagi, ada yang allah tu meter, itu apa turun moral terlalu anda, mainnya ramai, ramai. Orang funny ana ale, ipo kondo seriesar kare, sila last nala, sila pair nala, anala manusia nak kunci. Niaga dah motivate puni, bodong orang. Ini kepri naga, ane intro mari support mandiri lo, ane mari awal itu pun support puni na, awal itu kondo helpful lah. Orang nala reach awal.
இந்த ரைடு தெரியாமல் லடாக் காரில் போயிட்டாரு, தெரியாமல் ஃபேமிலியோட போனாலும் காரில் போயிட்டாரு. நான் நெக்ஸ்ட் டைம் அவர்கிட்ட எப்படியா மண்டை கழுவி 390 அட்வென்ச்சர் 390 வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். அதில் இப்போ ரீசெண்டாக அதான் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். என்ன வச்சுருக்காருன்னு தெரியல, அவர் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். அவர் பைக்கில் போக சொல்கிறேன். என்ன ஃபன் பண்ணுறாருன்னு மட்டும் பாருங்க. அவர் வீடியோ பேசுகிறவங்க பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. அவரோட ரியல் கேரக்டர் தான் யூடியூப்லலாம் வின் பண்ணுவோம்னு எனக்கு ஒரு நம்பிக்கை, அதனால் சொல்லி வச்சுருக்கேன். தலைவன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம் கைஸ் என்ன பண்ணுறாருன்ட்டு. சேனல் பேர் பாருங்க கைஸ், மங்க் ரைடர். அதுக்கு என்ன மீனிங் தெரில, அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் கைஸ். பாருங்கள், அந்த ஊரில் ஓட்டுறதுனால அவருக்கு திருப்பி விடுறாரு. நாங்கள் திருப்பணும்னா எங்களை உள்ளே வச்சுருவாங்க. இவரோட இந்த நம்பர் போய்ட்டும் அவரோட ZX 6R நம்பரும் இதே சேம் தான், லாஸ்ட்ல 3600 நினைக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி தான் பார்த்து ஞாபகம். மறக்காமல் சேனலை பார்த்துக்கோங்க கைஸ், மறக்காமல் அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணி என்ன தூக்கி விட்டீங்களோ அந்த மாதிரி அவர் இது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணுவார். நீங்கள் எப்படியுமே நீங்கள் ஒரு என்டர்டைன்கரான வீடியோஸ் பார்ப்பீங்க, அதை நம்பால் கண்டிப்பாக கேரண்டியாக கொடுப்பாரு. அவருக்கு நான் பொறுப்பு, ஏதாவது மொக்கையாக பண்ணார்னா சொல்லுங்கள், நான் பேசிக்கிறேன். அவரை அடுத்து என்ன ரைடுன்னு பிளான் பண்ணியிருக்காருன்னு தெரில. ஃப்ளையை அவங்கள பற்றி சொல்லியாகணும். சின்ன பொண்ணு தான், நல்லா ஒரு டேலண்டான பொண்ணு, ஒரு துருத்துருன்ற பொண்ணு. அதே மாதிரி அவங்க அம்மாவும் சரி, அவங்க ரொம்ப ஸ்வீட்டு. அவங்கள்ட்ட அவங்களும் நம்மக்கிட்ட பேசியிருந்தாங்க, இன்வைட் பண்ணியிருந்தாங்க. வந்து அவங்கள பார்த்துட்டு பைக் டெலிவரி எடுத்தாங்க. பைக்லாம் வேறு மாதிரி இருக்குது. நம்மளும் எடுக்கிறேன் கைஸ் இந்த ஷோரூமில், நம்ம 800 எடுக்கிறோம். இந்த வீடியோலேயே நான் ஒரு அனௌன்ஸ் பண்ணி கொடுக்குறேன் கைஸ், கண்டிப்பாக சூப்பர் பைக் வாங்கணும். தேதி மட்டும் பின்னர் அறிவிக்க விடுங்க கைஸ். என்னன்னாலும் சரி வாங்கி ஆகணும் அப்படின்ற ஒரு ஐடியா கொண்டேன். வாங்கிடலாம் கைஸ். இந்த ஆர்சி வாங்கும் போது அப்படி தான், ஆர்சி தான் நம்ம எங்கேயும் வாங்க போகணும்னு நினச்சேன், நான் வாங்கிட்டேன். அந்த மாதிரி இதுவும் எனக்கு அப்படி தான் தோணுது, இது நம்மளால் வாங்க முடியுமா, சமாளிக்க முடியுமா, இஎம்ஐலாம் கட்ட முடியுமான்னு தோணுது. பார்த்துடலாம் கைஸ், மூத்தி பார்த்துடலாம். இந்த மாதிரி தான் எனக்கும் தோணுது, பைக்கை பார்த்ததுலேருந்து அப்படி ஒரு இதாக இருக்குது. அதே மாதிரி அண்ணன்ட்ட கேட்டேன், யூஸ்டு வாங்கலாமாண்ணா அப்படின்னு. யூஸ்டு வாங்கலாம்டா, வச்சிருந்த ஓனரை பொறுத்து தான். ஜெனியூனாக வச்சுருந்தாங்கன்னா நீ தாராளமாக வாங்கலாம். சும்மா போட்டு அடியன்னு அடித்து திரும்ப சேல் பண்ணிட்டாங்கன்னா நீ எழுதினா செலவு பண்ணிட்டே தான் இருக்கணும். அதுவும் சூப்பர் பைக்னால் உனக்கு கேடிஎம் சீரிஸ் மாதிரி இருக்காது, டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு தான் உனக்கு இருக்கணும் செலவுலாம். அதெல்லாம் யோசிச்சு எடுத்துக்கோ, யூஸ் எடுக்கிறதுக்குலாம் நீ புதுசாக எடுத்துக்கோ. இஎம்ஐலாம் பண்ணி தராங்க, இப்போலாம் 2 lakh பே பண்ணாலே பைக் தராங்கன்ற மாதிரி சொன்னார். என்ன எதுன்னு கிளியராக தெரியல, நான் ஷோரூமில் கேட்கல, அண்ணன்ட்டு தான் கேட்டிருந்தேன். நான் விடுங்க கைஸ், ஒரு நாள் கொட்டேஷன் நாங்கள் வருவோம், அதையும் பாகா கொடுத்துலாம் கைஸ் உங்களுக்கு. ரெண்டு விஷயத்துக்காக தான் இங்கே வந்தோம். மதன அண்ணனை பார்த்துட்டு அவருக்கு யூடியூப் பற்றி சில இதெல்லாம் சொல்லிவிட்டு, அதே மாதிரி ஃப்ளையே இருக்காங்க அவங்களுக்காக, அவங்க நமக்காக நம்மக்கிட்ட ஒரு தடவை ஸ்டன்ட் ட்ரைனிங்காக வந்திருந்தாங்க, அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு தடவை வந்துட்டு முடிச்சுட்டு திரும்ப ஈஸா போகலான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நாங்கள் இப்போ தான் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அப்படியே நானும் உங்களோட அதையும் பார்த்த மாதிரி இருக்கும். அதுக்கு தான் கைஸ். கைஸ் சொல்ல மறந்துட்டேன், தலைமை 6R முன்னாடி ஒரு பெனிலி 600 வச்சுருந்தார். அது வந்து ஒரு கிராஷ் ஆகிடுச்சு, கொண்டு போய் அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அடித்து வண்டி ஒன்றுத்துக்குமே இல்லைன்னு தாங்க. அதுக்கப்புறம் தான் அதை விட்டுட்டு 6R எடுத்தார். இயர்ஸ்க்கு முன்னாடியே 6R, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெனிலி வச்சுருந்தாப்பில். அப்போலாம் சூப்பர் பைக் வச்சுருக்கோங்க, பயங்கரமாக ஆட்டிடியூட் காட்டுவாங்க. நாங்கள் அதுக்கு போயிருந்துக்கிட்டே இவர்கிட்ட பேசாமல் இருந்தோம். அப்புறமா தான் அண்ணன் யாருன்னு தெரிஞ்சிச்சு. அது இல்லாமல் இவரை சொல்லும் போது இன்னொருத்தரையும் நம்ம சொல்லி ஆகணும், அவர் வேற யாரும் இல்லை, நம்ம மான்ஸ்டர் மணி அண்ணன். அவர் மூலயமா தான் எனக்கு மதன் அண்ணனே தெரியும். அவங்க ரெண்டு பேரும் செம்ம க்ளோஸு. இப்போ பேசுகிறதில்லன்னு நினைக்கிறேன், பேசினா நல்லாயிருக்கும். ரெண்டு பேருமே கேரக்டர் வைஸில் சேம் தான், அதில் வித்தியாசமாக கிடையாது. ரெண்டு பேருமே சரியான டைப். இவர் எப்படின்னா இவருக்கு ஒரு படி மேலே தான் மணியன் இருப்பார். அவருக்கே அந்த மான்ஸ்டர்னா எங்களுக்கு சேலமில் இப்போ எவ்வளோ பேர் ஸ்டண்ட் பண்ணுறாங்க அதெல்லாம் இருக்கலாம், ஆனால் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி சில பேர் தான் பீக்கில் இருந்தாங்க. அப்படி இருந்தவர் தான் அவரும். அவரை பற்றி தான் உங்களுக்கு ஒரு நாள் சொல்கிறேன். அந்த மாதிரி அவர் இவரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. ஏன் அவர் சொல்கிறேன்னா, இவரை பற்றி சொல்லிட்டு அவரை பற்றி சொல்லணும்னா தப்பாகணும். அந்த மாதிரி தாங்க எல்லா ஒரு ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸு. க்ளோஸாக இருக்கவங்களுக்குள்ள சண்டை வரதுனா சாதாரண விஷயம், திரும்ப சேர்ந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் கைஸ். ஆனால் வண்டி எங்கே போடலாம், லொக்கேஷன் அனுப்ப வந்துடுவானுங்க. ஒரே ரோடு தாண்டா இதுதாங்க கைஸ், நம்ம அண்ணனோட பைக்கு. சொன்னலாம் கைஸ், எல்லா பைக்லையும் இந்த நம்பரை பார்க்கலாம்.
3600 காரும் 3600 பைக் 3600 பாருங்க பைக் எப்படி வச்சிருக்காரு இங்க அதிகமா காத்தடிக்குது ஆனா மலைல இருக்குமோ இல்ல இங்க இப்படி தான் இருக்குமா மலை நைஸ் டைம் சரி கேரளா இந்த பக்கம் வந்து பார்த்தா பொள்ளாச்சி இந்த பக்கம் ஊட்டி மாதிரண்ணா ஏன் பைக் இப்படி இருக்கு ஏன் பைக் இப்படி இருக்கு எடுக்கிறதே இல்லடா ஒரு வருஷம் இப்படியே நின்னா அந்த இன்ஜெக்டர் இசிவுலாம் எல்லாமே க்ளீன் பண்ணி சர்வீஸ் அதுக்கப்புறம் நடுவில் வந்துட்டு வண்டி நிற்காச்சு ஒரு இதுக்கு ஒரு 6-7 மாதம் ஆச்சு 7 மாதத்தில் 3 சர்வீஸ் பண்ணுவோம் சரி நிற்கிற வண்டிக்கு சர்வீஸா அது என்னன்னா பேட்டரி செக்அப் நடக்கும் ஓகேவா அதுக்கப்புறம் ஏர் கம்மியாக வர மாட்டேன் ஏர் சும்மா ரவுண்டு போயிட்டு ஏர் தெரிஞ்சுதான் ஃபியூல் பம்பு திராட்டில் பாடி க்ளீனிங் அதெல்லாம் சரிதான் ஆனால் எங்கள் வியூவர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களை பற்றி நான் எல்லாமே சொல்லிட்டேன் நீங்கள் எப்படி இனிமேல் வீடியோஸ் கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள் இனிமேல் நம்ம வீடியோஸ் எப்படி இருக்குன்னா இது வரைக்கும் நீ சொன்னது தான் எல்லாருமே சொன்னது தான் ஆக்சுவலாக என்னன்னா இது வரைக்கும் நம்ம போகிற ஸ்பாட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷன் அது யாருக்கும் நம்ம சொல்லாமல் இருந்தது சொல்லாமல் எனக்கு எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன் இப்போ தான் ஃபீல்டுக்கு வந்து யூடியூப்ல ஒரு ஆப்ஷனுக்குள்ள வந்திருக்கு இல்லையா அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மலாக வந்துட்டு ஒரு யூடியூபர் ரைடர்ஸோட வீடியோஸ் இல்லாத மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதோட என்ன ப்ளஸ் பாயிண்ட் அங்கே போனால் எந்த டைமில் போனால் வந்து நல்லா இருக்கும் அதோட ரூட்ஸோட டிஃபிகல்சி அண்ட் ஆன் தி வேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஆகும் அது எப்படி வந்துட்டு நீங்கள் டேக்கிள் பண்ணுன்றது முதல் கொண்டு நம்ம வீடியோஸ் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போட போகிறோம் அதெல்லாம் ஓகே அது எல்லாருமே பண்ணுறாங்க நீங்கள் எப்படி உங்கள் சேனலில் என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போவீங்களா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கிறது நான் யோசிக்கிறேன் எங்களுக்கு தேவை ஃபன்னு தான் பசங்க பார்க்குறவங்க ஒரு பக்கம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் ஒரு பக்கம் ஃபன்னாக கொண்டு போனீங்கன்னா நல்லா அவங்களை பிடிச்சிருவாங்க அப்புறம் அவங்களாம் நினச்சாலும் அவங்களை விட மாட்டாங்க என்ன எப்படி சப்போர்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க நல்லா பண்ணுங்கண்ணா இது பார்த்தீங்கன்னா நம்ம ஜூனியர் டிஃப்ரியோட வண்டி வெறியாக வச்சிருக்கார் அவருக்கு ஒரு 10 வண்டி இவருக்கு ஒரு 10 வண்டி என்ன சேட்டை பண்ணுறீங்க நீங்கள் இங்கே பாருங்கள் சைக்கிளில் லடாக் ஃப்ளாகு இல்லை காய்ஸ் ஆமாம் அப்புறம்